வணக்கம், வெல்கம் டு கெஜலட்சுமி பயணி சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்ல மழை, எல்லா இடத்துலையுமே மழையாக தான் இருக்குது. நம்மளால் கண்டிப்பாக வாக்கிங்லாம் போகவே முடியாது. அதுக்கப்புறம் ஒர்க்கிங் உமன்ஸும் கேட்டிருந்தீங்க, எங்களால் வேலைக்கு போய்கிட்டு ஃபுட்டு மட்டும் நாங்கள் கண்ட்ரோலாக எடுத்துக்கிறோம், ஆனால் எங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு டைமே இல்லை, அதுக்கு என்ன பண்ணுறது, டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ நான் வெளியில் வாக்கிங் போக முடியலனாலும் இந்த மாதிரி யோகா ஏதாவது ஒன்று செய்யுங்க. ஒரு 1/2 hour கூட ஆகாது. ஒரு 10 செட்டு மட்டுமே நீங்கள் ஒரு நாளைக்கு பண்ணால் கூட போதும். உங்களுக்கு உடம்பு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகும். அதாவது நம்ம உடற்பயிற்சின்றது உடல் எடையை குறைக்கிறதுக்காக, மெயின்டைன் பண்ணுறதுக்காக மட்டும் இல்லாமல் நமக்கு பெண்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை இந்த மாதவிடாய் பிரச்சனை. நமக்கு அதெல்லாம் கரெக்டாக வரணுன்னாலே நீங்கள் இந்த மாதிரி யோகாவோ உடற்பயிற்சியோ ஒரு 1/2 hour செஞ்சால் போதும். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு இந்த மாதவிடாய் சம்மந்தமான பிரச்சனை எல்லாமே வராது, சரியாகிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மிதமான சூடில் நான் தண்ணி குடிச்சுப்பேன். டீ தூள், இஞ்சி, ஏலக்காய் போட்டு டீ போட்டுட்ருக்கேன். க்ரீன் பன்னீர் தான் செய்ய போகிறேன். அதுக்கு கொஞ்சம் பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். பட்டர் இல்லைன்னா ஆயில் சேர்த்தும் செய்யலாம். இங்கே 200 கிராம் பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் அரை லெமன் நம்ம அரைக்கிறது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இங்கே பார்த்திங்கன்னா 4 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, ஆனியன், தக்காளி இது எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு அரைச்சிக்கலாம். சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேலியோ பன்னீர் ரெசிபிலாம் எப்படி செய்கிறீங்க, எந்த ரெசிபி புக்கில் பார்த்து செய்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இதெல்லாம் நானாக ட்ரை பண்ணது தான். நமக்கு ஒரே மாதிரியே நமக்கு பன்னீர் சாப்பிடும்போது ரொம்ப போர் அடிச்சிடும் இல்லைங்களா? எனக்கு அந்த மாதிரி தான் ஆச்சு. பன்னீர்னாலே பிடிக்கல அப்படின்ற நிலைமைக்கு போயிட்டேன். அப்போ அதை சாப்பிட்ணுமே அப்படின்றதுக்காக டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் நம்ம வீட்டில் செய்கிற சட்னிலாம் நிறைய சட்னி செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தான் அந்த மாதிரி செஞ்சு வேறு மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்காக ட்ரை பண்ண ரெசிபி தான் இது. சரி, உங்களுக்கும் ஷேர் பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டயட் ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே இட்லி, தோசை, பூரி, பொங்கல் அதெல்லாம் நமக்கு போர் அடிக்கவே அடிக்காது, நல்லா ஜாலியாக சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி பன்னீர் ஐட்டம், அதுக்கப்புறம் இந்த முட்டை இதெல்லாம் நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது ரொம்ப மூஞ்சால் அடிச்ச மாதிரி பிடிக்காமல் போயிடும். எனக்கு அந்த மாதிரி பிடிக்காம தான் போச்சு. அதுக்காக இதெல்லாம் சாப்பிடணுமேன்றதுக்காக நானே டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறது தான். நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். அதனால் இது நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பர். இப்போ பச்சை மிளகா, அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி தழை இதை மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சிடல அப்படின்னா இது கூட நீங்கள் ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு கொஞ்சமாக இஞ்சி இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் தனியாகவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றதுனால இது கூட நான் சேர்க்கலை. பசங்களுக்கும் நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தரும்போது ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இன்னொன்று என்னென்னா, என்னோட பசங்களுக்கு இந்த மாதிரி க்ரீன் ஃப்ளேவரில் பன்னீர், அதுக்கப்புறம் சிக்கனும் இதே மாதிரி செஞ்சு தருவேன். அதே மாதிரி எறாவும் செஞ்சு தருவேன். அவங்களுக்கு இந்த க்ரீன் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட்டில் இந்த மாதிரி வாங்கி சாப்பிடுவோம். நமக்கு ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். சிம்பிளான ரெசிபி தான், நம்ம வீட்டில் இது ரெடி பண்ணலாம். இப்போ நான் ஒரு பேனில் பட்டர் இதுக்கு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பட்டர் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படி பட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஆயிலே உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நமக்கு உடல் எடையை குறைக்கணுனாலும் சரி, வெயிட் ஏறாமல் மெயின்டைன் பண்ணணுன்னாலுமே நம்ம இந்த மாதிரி பட்டர், நெய் இதெல்லாம் கொஞ்சமான அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு அப்போ தான் ஸ்கின்லாம் ரொம்ப ட்ரை ஆகாமல் நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போ இது கூட பட்டை, கிராம்பு, அன்னாச்சி மொக்கு இதெல்லாம் நான் தனியாக பொடி பண்ணி வச்சுருப்பேன். அந்த பொடியை நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருப்பேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே வெங்காயம், தக்காளி இது ரெண்டுத்தையுமே அப்படியே ஒன்றாவே சேர்த்து வதக்கிக்க போகிறேன். ரொம்ப இது வதங்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. ஒரு அரை பதத்துக்கு வதங்கினா போதும். அந்த வெங்காயம் கொஞ்சம் நமக்கு நறுக்குன்ட்டு இருக்கும்போது இன்னும் நமக்கு அந்த டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்க போகிறேன். இது கூட நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கேட்டிருந்தீங்க, நீங்கள் ஏன் பிங்க் சால்ட்டு சேர்க்குறீங்க அப்படின்ட்டு. நமக்கு
சாதா சால்ட்டோட இந்த பிங்க் சால்ட் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. நான் டயட் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து இந்த சால்ட்டு தான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த சால்ட்டு யூஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டு பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு சாதாரண சால்ட்டில் சமைக்கும்போது நமக்கு ரொம்ப உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு ஸ்வீட்டையும் நம்ம குறைக்கிறோமோ, சாப்பிடாம இருந்தால் தான் நமக்கு உடல் எடை குறையுது இல்லைங்களா, மெயின்டைனும் ஆகும். அதே மாதிரி தான் உப்பும் நம்ம அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு உடல் எடை அதிகரிச்சிடும். அதே மாதிரி உடல் எடையும் நமக்கு குறையாது. அதனால் இப்போ நீங்கள் இந்த சால்ட்டு வாங்க முடியலன்னா நீங்கள் சாதா சால்ட்டே கம்மியான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்தேன் இந்த புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கிறேன். லெமனும் கொஞ்சம் அதிலே பிழிஞ்சு விட்டு நான் அரைச்சிக்கிட்டேன். அந்த புளிப்பும் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். சேர்த்து இதில் இப்போ கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நான் வதக்கிக்கிறேன். இப்போ நம்ம காலையில் கூட நீங்கள் இந்த பன்னீரே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நான் இப்போ காலைக்கு தான் நான் எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நமக்கு எப்போ வந்து ஓவராக பசிக்குதோ அப்போ நம்ம ப்ரோட்டீன் அதிகமாக இருக்க உணவுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த டே ஃபுல்லாகவே அந்த தேவையில்லாமல் கிரேவிங்ஸ், ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்ற அந்த எண்ணம் நமக்கு வரவே வராது. ஏன்னா நமக்கு தேவையான உடலுக்கு தேவையான ப்ரோட்டீன் நம்ம சாப்பிட்டுட்டாலே நமக்கு வந்து நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், அந்த பசி எடுக்காது. நமக்கு வயிறு ஃபில்லிங்காக இல்லை அப்படின்னா தான் நம்மளால் ஒழுங்காக வந்து டயட் ஃபாலோ பண்ண முடியாது. வேறு ஏதாவது சாப்பிட்லாமா, வீட்டில் எல்லாருக்கும் சமைச்சு வச்சுருக்க ஏதாவது இட்லி, தோசை அந்த மாதிரி சாப்பிட்லாமா அப்படின்னு தோணும். அதனால் நீங்கள் காலையில் ஒன்று நீங்கள் முட்டை சாப்பிட்ற அன்றைக்கி முட்டை சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க, வெஜிடேரியன் அப்படின்னா இந்த மாதிரி பன்னீரே நீங்கள் செஞ்சு காலையில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நல்லாவே வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். பசங்களுக்கும் இதை நீங்கள் கொடுக்கலாம். காலையில் நீங்கள் இப்போ பசங்களுக்கு லஞ்சுக்கு மதியத்துக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு காலையில் சமையல் பண்ணும்பொழுது இந்த மாதிரி பன்னீர் கிரேவி செஞ்சு இதில் நீங்கள் ரைஸை போட்டு கிளறி கொடுத்துடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் நீங்கள் இதே மாதிரியே ரெடி பண்ணி கொடுக்கலாம். இப்போ நான் இந்த பன்னீர் எல்லாம் சேர்த்துட்டு அப்படியே வதக்கிக்கிறேன். தண்ணிலாம் இது கூட சேர்க்கக்கூடாது. ஏன்னா அந்த பன்னீர் சேர்த்த பிறகு நமக்கு கொஞ்சம் தண்ணி விடும். அந்த பேஸ்ட் அரைச்சோம் இல்லைங்களா, அது தக்காளி இது எல்லாத்துலேயுமே நமக்கு தண்ணி விடும். அதனால் தண்ணிலாம் சேர்க்க வேண்டாம். அவ்வளோதான். அப்படியே நம்ம கிளறி கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்ல டேஸ்டியான பன்னீர் ரெசிபி நமக்கு ரெடி ஆகிடும். இதை நீங்கள் உடல் எடையை குறைக்கிறதுக்கு மட்டும்தான் சாப்பிட்ணும் அப்படின்னு இல்லை, மெயின்டைன் பண்ணும்போதும் சாப்பிட்லாம். இது சும்மாவே சாதா நாள்லையும் நம்ம செய்யலாம். சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது கூட ரைஸ் போட்டு கிளறியும் நீங்கள் மதியம் லஞ்சுக்கு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஒரு 70 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு உங்களுக்கு பத்தலை அப்படின்னா இது கூட கேரட், வெள்ளரிக்காய் இந்த மாதிரி கூட கட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மதியத்துக்கு எல்லாருக்கும் ரைஸ் வச்சுட்டு இங்கே ரசமும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இங்கே வந்து மஞ்சள் பரங்கிக்காய் வந்து பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிள் தான். கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு கடுகு, அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, 1 வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அது கூட இந்த பரங்கிக்காயை கட் பண்ணி சேர்த்துட்டு மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதான். லைட்டாக தண்ணி தெளிச்சு விடணும். சில காய் வந்து நிறைய தண்ணி விடும், சில காய் தண்ணியே விடாது. அதை நம்ம பார்த்துட்டு தண்ணி விடலைன்னா நம்ம மறுபடியும் கொஞ்சம் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். இதுக்கு நான் கொஞ்சம் தான் தெளித்து விட்டேன், இதுவே நிறைய தண்ணி விட்டுது. அதனால் இதுவும் செஞ்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் வியாழக்கிழமை மறுநாள் வந்து கார்த்திகை தீபம், கிருத்திகை, பௌர்ணமி எல்லாம் வருது இல்லைங்களா. அதனால் பூஜை சாமான் எல்லாமே க்ளீன் பண்ணி பொட்டு வச்சுட்டு திரி எண்ணெய் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதுக்கே ஒரு 1 hour கிட்ட டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறதும் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சாம்பிராணியும் இங்கே போட்டுட்ருக்கேன். இது வந்து நெருப்பு போட்டு அதில் வந்து நமக்கு நாட்டு மருந்து கடையில் சாம்பிராணி பொடின்னு கேட்டால் கிடைக்கும். அந்த சாம்பிராணி பொடி வாங்கி இப்போ மழைலாம் பெய்யும்போது நம்ம அடிக்கடி இந்த மாதிரி டெய்லியுமே சாம்பிராணி போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு அந்த வீட்லேயும் அந்த ஒரு ஊசை அடிக்கிற ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கிருமிலாம் வந்து நல்லாவே நமக்கு அழிஞ்சிரும். அதனால் உங்களுக்கு முடிஞ்சதுன்னா சாம்பிராணி போடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த சாதாரண சாம்பிராணி வத்தி கூட நம்ம ஏற்றி வைக்கலாம். அதுக்கப்புறம் தீபத்துக்காக புது அகல், அதுக்கப்புறம் பழைய அகல் விளக்கு எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ணி ஒரு வேஸ்ட்டு கிளாத்து விரித்து விட்டுட்டு அதில் வந்து அந்த அகலெல்லாம் கவுத்தி வச்சுருக்கோம். அந்த
தண்ணிலாம் நல்லா வடிஞ்சு காயணும் அப்படின்னு சொல்லிட்டு. வெயில் அடித்தா வெயிலில் வைக்கலாம், வெயில் இல்லை இல்லைங்களா, நல்லா அப்படி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ நான் மதியத்துக்கு எடுத்துக்கிட்டு என்னென்னா ஒரு சப்பாத்தி எடுத்துக்கிட்டேன். அது கூடவே நிறையா அந்த மஞ்சள் பரங்கிக்காய் பொரியல் தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா காலையில் எனக்கு பன்னீர் சாப்பிட்டனால நல்லா வயிறு ஃபில்லிங்காக தான் இருந்தது. நீங்கள் இந்த மாதிரி பன்னீர் அதுக்கு பதில் நீங்கள் இந்த பச்சைப்பயிர் தோசை அதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். அதனால் நான் ஒரு சப்பாத்தி அந்த பொரியல் மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். சாப்பிட்ட உடனே நமக்கு தூங்கினா தான் வெயிட்டு போடும். வெயிட்டு மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னாலும் சாப்பிட்ட உடனே தூங்காமல் இந்த மாதிரி பாத்திரம் வாஷ் பண்ணுற வேலை இதெல்லாம் வந்து நான் செஞ்சுருவேன். இந்த மாதிரி செஞ்சுட்டு 1/2 hour கழிச்சு நல்லா சூடாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு சுண்டல் தான் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். நைட்டு ஒரு 8 மணிக்குள்ளே நான் காலையில் செஞ்ச பன்னீர் கிரேவி இருந்தது, அது கூடவே பரங்கிக்காய் பொரியல் இருந்தது, அதுதான் சாப்பிட்டுக்குவேன். 8 மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடுவேன் நான். அதுக்கப்புறமா தண்ணியும் சூடாக குடிச்சுப்பேன். இப்போ எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா இங்கே இட்லி அதுக்கப்புறம் கார சட்னி கேட்டாங்க. இந்த கிளைமேட்டுக்கு நல்லா சூடாக இட்லியும் கார சட்னியும் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சரி அவங்களுக்காக இட்லியும் கார சட்னியும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, வீட்டில் எல்லாருக்குமே சமையல் பண்ணி வச்சுட்டு என்னால் கண்ட்ரோலாக இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வேறு வழியே கிடையாது. நம்மளோட உடல் எடையை குறைக்கணுனாலும் சரி, மெயின்டைன் பண்ணணுன்னாலும் சரி, கொஞ்சம் நம்ம கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். அதுதான் நீங்கள் வந்து ஒரு 8 மணிக்கெலாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்குமே நீங்கள் டிஃபன் செய்கிறீங்கன்னும் போது நமக்கு பசிக்காது, நம்ம வயிறு ஃபில்லிங் ஆகிடுது இல்லைங்களா. அதனால் அந்த மாதிரி செய்யுங்க. அதுக்கப்புறம் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறது அதெல்லாம் செஞ்சுட்டு வீடும் வந்து ஃபுல்லாக பெருக்கி மாப் போடுற வேலை. அதுக்கப்புறம் கண்டிப்பாக தூங்க போகும்போது நல்லா சூடாக தண்ணி குடிச்சிருவேன். இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கெஜலட்சுமி பயணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.